தமிழ் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ அதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ் தான் என்ன, நியூமெரிக்கல் கீபோர்ட்ஸ் தான் என்ன அப்படின்றத பற்றி தான் எங்கள் வீட்டில் பேச போகிறோம். ஸோ இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் தான் இருக்குது அப்படின்றத பற்றி பேச போகிறோம். அதுவும் சிம்பிளாக ஈஸியாக கிளியரான அப்படியே உங்களுக்கு சொல்லிட்டு டக்குனு இந்த வீடியோ முடிச்சுட்டு போகணும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு RGB கேமிங் கீபோர்டு ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நியூமெரிக்கல் கீபோர்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அது நியூமெரிக்கல் கீபோர்டுன்னு சொல்லக்கூடாது, அது வந்து ஒரு மெமரிக்கல் கீபோர்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கீபோர்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ அந்த வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தது என்ன விஷயம் அப்படின்னா, ப்ரோ இது வந்து ஒரு மெமரிக்கல் கீபோர்டு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ ஆக்சுவலாக நியூமெரிக்கல் கீபோர்டுன்னு சொல்லியிருந்தேன், பட் மெமரிக்கல் கீபோர்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ மெமரிக்கல் கீபோர்டுன்னு சொல்லிட்டீங்க, இது வந்து சைலண்டாக இருக்கும். ஆனால் மெக்கானிக்கல் கீபோர்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இன்னைக்கான வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பேர் கேட்டிருந்தீங்க என்ன அப்படின்னா, இந்த பழைய என்கிட்ட இருந்த பழைய இந்த கீபோர்டு வந்து ஒரு மெக்கானிக்கல் கீபோர்டா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு மெக்கானிக்கல் கீபோர்டு கிடையாது, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மெம்பரைன் கீபோர்டு தான். பட் இந்த மெம்பரைன் கீபோர்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, ஒரு நம்ம குளோன்டு ஃபோன்ஸ்லாம் கேள்விப்படுவோம், ஒரு குளோன்டு ஐஃபோன்ஸாக இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ அதே மாதிரி மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ் வாங்க முடியாதவங்களுக்கு அந்த டைப்பிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும் அப்படின்றதுனால இந்த கீஸுக்கான இடையில இருக்கக்கூடிய ஸ்பேசஸ் இருக்குல்ல, அந்த ஸ்பேஸை வந்து சுருக்கி இருப்பாங்க இந்த மாதிரி கீபோர்ட்ஸில். ஸோ இது பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பார்க்கும்போது இதில் அது அந்த அளவுக்கு சவுண்டு கேட்காட்டாலும் ஓரளவுக்கு அதுக்கான ரேட்டடான சவுண்டு கேட்கும். சவுண்டு கேட்கறது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த சவுண்டை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆம்பிளிஃபையும் பண்ணி கொடுக்க முடியும். அதே மாதிரி இது வந்து பேசிக்காக வந்து எப்படின்னா ஒரு குளோன்டு ஒரு ஆப்பிள் ஃபோன் எப்படி இருக்குமோ, ஸோ அதே மாதிரி தான். அந்த அளவுக்கு சவுண்ட் கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியாது. பட் அந்த மாதிரி ஒரு சவுண்ட் கிளாரிட்டி வேணும், அதுவும் கம்மியான ரேட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு. இதில் கேமிங் கீபோர்ட்ஸ்லாம் இருக்கா அப்படின்னா அஃப்கோர்ஸ் இருக்குது, பட் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குளோன்டு ஃபோன்ஸில் ஸ்மூத்னஸ் கிடைக்காது. முதல்ல நம்ம இந்த ரெண்டு கீபோர்ட்ஸ்க்குள்ள வித்தியாசம், அதாவது இந்த மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ் அண்டு நியூமெரிக்கல் கீபோர்ட்ஸ்குள்ள இருக்க வித்தியாசங்களை பற்றி பேசலாம். ஸோ மெக்கானிக்கல் கீபோர்டு அப்படின்னாலே அது எப்படி ப்ரோ சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ்னால் நம்ம பழைய டைப்பிங் மிஷின்ஸ்லாம் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க, இன்னைக்கான நிலைமையில டைப்பிங் கிளாஸஸ் போவீங்க பார்த்தீங்களா. ஸோ நீங்கள் ஒரு கீபோர்டை டைப் பண்ணியிருப்பீங்க, அந்த கீபோர்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி கீபோர்டு தான் முதல்ல மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மெக்கானிக்கல், அதாவது ஒவ்வொன்றுக்கும் தனி ஸ்விட்சஸ் இருக்கும், அது போய் ஒவ்வொரு தடவை அடிச்சுட்டு வந்துடும். அந்த பேப்பர் ஃபுல்லாக ரோல் ஆனாலும் திரும்பி நம்ம அந்த பேப்பரை இன்பின் பண்ணிட்டு திரும்பி டைப் பண்ணணும், சரிங்களா. ஸோ இதான் பேசிக்காக அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள். அந்த இது கீபோர்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆப்ஷனல் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஸ்விட்சஸ் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஸ்விட்சஸோட இமேஜஸும் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன ப்ளூ கலர் ஸ்விட்சஸ் இருக்கு, இது மாதிரி நிறைய ஸ்விட்சஸ் இருக்கு. அதை பத்தி முடிஞ்சா நான் தனியாக ஒரு வீடியோ மேக் பண்றேன். நிறைய ஸ்விட்சஸ் இருக்குன்றத மட்டும் இப்போ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஸ்விட்சஸ்லாம் என்ன செய்யும் அப்படின்னா, அந்த அமுக்கும் போது ஒரு கீபோர்டை நான் இப்போ அமுக்கிறேன் அப்படின்னா அதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத அதை வச்சு சிம்பிளா அதோட பெர்ஃபார்மன்ஸ் அந்த பின் அமுங்கிற செகண்ட்ல ஒரு சவுண்டு கேட்கும். ஸோ அந்த சவுண்டு தான் பார்த்தீங்கன்னா ரியல் மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ், அதாவது நம்ம டைப்பிங் மிஷின்ல கேட்குற மாதிரி சவுண்டு இதில் கேட்கும் அப்படின்றதுக்காக அதை செஞ்சிருப்பாங்க. ஸோ ஓகே ப்ரோ, இதுதான் மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ இந்த மெம்பரைன் கீபோர்ட்ஸ்லாம் என்ன அப்படின்னா, கீபோர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கீபோர்ட்ஸ் கிரியேட் பண்ணும்போது அந்த சவுண்டு வந்து இருக்கிற மாதிரி தான் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அந்த சவுண்டே எனக்கு வேணாம், எனக்கு இந்த மாதிரி சவுண்டே பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த மெம்பரைன் கீபோர்ட். மேக்ஸிமம் ஆஃப் த மெம்பரைன் கீபோர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதோட சவுண்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி மெம்பரைன் கீபோர்ட்ஸ் தான் மேக்ஸிமம் ஆஃப் த கேமிங் கீபோர்ட்ஸும் இருக்கும். ஆனால் அந்த கேமிங் கீபோர்ட்ஸ் கிரியேட் பண்ணுறதுல கேமர் ப்ரிஃபர் பண்ணுறது தான் இந்த மெம்பரைன் கீபோர்ட்ஸ்லாம் இருக்குல்லவா, அதாவது இந்த ஸ்விட்சஸ் இல்லாத கீபோர்ட்ஸ். ஸோ இந்த கீபோர்ட்ஸ் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரப்பர் பின் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரப்பர் பின் என்ன செய்யும் அப்படின்னா, அந்த இடத்துல போய் அமுக்கும். அது அந்த அதாவது அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிலிம் லேயர் மாதிரி இருக்கும், அந்த லேயரில் போய் அமுக்கும் போது அது வந்து ஒரு சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும். அதாவது ஆக்சுவலாக சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணாது, அதுதான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸில் அப்படி கிடையாது, நீங்கள் ஒவ்வொரு இதுக்கும் பின்ஸ் அமுக்குவீங்க, அந்த பின்ஸ் தான் அந்த சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ணும். ஓகேவா. ஸோ இது வந்து சிம்பிளாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. தென் ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், கேமர்ஸ்க்கு எது ப்ரோ ப்ரிஃபர் பண்ணுவீங்க அப்படின்னா. ஸோ கேமர்ஸ்க்கு நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது என்னன்னா இந்த மாதிரி நியூமெரிக்கல் கீபோர்ட்ஸ் தான். பிகாஸ் ஏன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா கேமர்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறதா. இப்போ வந்து சில கேமர்ஸ்லாம் இருப்பீங்க, அவங்க வந்து என்னன்னா கஸ்டமைசேஷன் எனக்கு நிறைய வேணும், இந்த RGB கஸ்டமைசேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி கஸ்டமைசேஷன் நிறைய வேணும் அப்படின்ற சமயத்தில் நிறைய பேர் மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ் வாங்குவாங்க. ஆனாலும் மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ்க்கும் நியூமெரிக்கல் கீபோர்ட்ஸ்க்கும் சின்ன சின்ன வித்தியாசம் தானே ப்ரோ இருக்குது அப்படின்னு பார்த்தாலும் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஹைக்காக இருக்கும். கிட்டத்தட்ட 3000 ரூபாயில தான் ஸ்டார்டிங். இன்னைக்கான நிலைமையில வந்து 3000 ரூபாயில் ஸ்டார்டிங் இருக்கும்.
அந்த கீபோர்டு வாங்கினாலும் அது அந்த அளவுக்கு ஒர்த்தியாக இருக்குது. அதாவது ஒரு 4000 5000 ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தால் மட்டுமே ஒரு கீபோர்டு வாங்க முடியும். ஆனால் நிறைய பேருக்கு யோசிக்கிட்டு நான் 4000 5000 போட்டு ஒரு கீபோர்டு வாங்கணுமா அப்படின்னு தோணும் கண்டிப்பாக. அதாவது இந்த மாதிரி மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு ஹை ரேஞ்ச் கேமர்ஸாக இருக்கீங்க, எனக்கு கேமிங்க்கு இந்த மாதிரி கீபோர்டு தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி ஹை ப்ரைஸ்டு கீபோர்ட்ஸ் யூஸ் ஆகும். நம்மள மாதிரி நார்மல் பட்ஜெட்டுக்கு வந்தீங்கன்னா நான் இந்த என்னோட கீபோர்டு வாங்கும்போது கூட சொல்லியிருந்த விஷயம் என்னன்னா ரொம்ப லோ பட்ஜெட் கேமர்ஸ்க்காக தான் நான் இந்த கீபோர்டை வாங்கியிருந்தேன் சரிங்களா. ஸோ லோ பட்ஜெட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல கீபோர்டு, அது ஒரு RGB கீபோர்டா வேணுன்ற சமயத்தில் தான் நான் இந்த கீபோர்டு வாங்கியிருந்தேன் ஓகேவா. ஸோ அதனால இது வந்து ஒரு நியூமெரிக்கல் கீபோர்டு, இதில் அந்த அளவுக்கு கஸ்டமைசேஷன் பண்ண முடியாது, சவுண்டு கேட்காது. அதே மாதிரி சவுண்ட் அஃப்கோர்ஸ் கேட்கும், பட் மெக்கானிக்கல் கீபோர்ட் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய பட்டன்ஸ் எல்லாம் ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு பட்டன் அமுக்குறீங்க அப்படின்னா அது அமுக்குறதே உங்களுக்கு தெரியாது, ஆனால் அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். ஆனால் மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸில் அப்படி கிடையாது, நீங்கள் அமுக்கிற ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்விட்சை அமுக்கணும், கண்டிப்பாக அமுக்கணும். கை வைக்கிறீங்க அப்படின்னா அது 100% தெரியும். அதுக்கான ஹாப்டிக் ஃபீட்பேக் கூட அந்த இடத்துல உங்களுக்கு ஈஸியாக ஃபீல் பண்ண முடியும். அவ்வளோதான் இந்த 2 கீபோர்ட்ஸ்குள்ள வித்தியாசங்கள். ஸோ இதுக்கு மேலே வேற எதுவும் உங்களுக்கு சொல்லணுன்ற அவசியமே இருக்காது. கேமர்ஸ்க்கு எது ப்ரிஃபர் பண்ணுவீங்க அப்படின்ற கேட்டிருந்தீங்க அப்படின்னா சிம்பிளாக பார்த்தீங்கன்னா உங்களோட பட்ஜெட் என்னன்றதை பாருங்க. எனக்கு ஹை பட்ஜெட் ப்ரோ அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸே வாங்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு வந்து ஒவ்வொரு பட்டனும் அமுக்கிறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் நியூமெரிக்கல் கீபோர்ட்ஸே, அதாவது மெம்பரைன் கீபோர்ட்ஸே நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். மெம்பரைன் கீபோர்ட்ஸ் தான் நானும் ப்ரிஃபர் பண்ணுவேன். பிகாஸ் ஏன்னா என்னதான் சவுண்டு கிளாரிட்டி வேணும் அப்படின்னு நினச்சா கூட அவ்வளோ காசு கொடுத்து நம்மளால ஒரு சவுண்டுக்காக போய் அவ்வளோ காசு கொடுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதனால ஒரு லோ பட்ஜெட் கேமராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த நியூமெரிக்கல் கீபோர்ட்ஸை யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இன்னும் சில கீபோர்ட்ஸ்லாம் இருக்குது, அதாவது இந்த கேமர்ஸ்க்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட கீபோர்ட்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி கீபோர்ட்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியாக இருக்கும். அதுலேயும் மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ்லாம் இருக்குது. பட் உங்களோட ப்ரிஃபரன்ஸ் தான், உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றது உங்களோட ப்ரிஃபரன்ஸ் தான். ஸோ நீங்கள் எதை ப்ரிஃபர் பண்ணுவீங்க அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். நான் ரெண்டில் இருக்கக்கூடிய ப்ளஸும் மைனஸும் ரெண்டையுமே சொல்லிட்டேன். இதுக்கு மேலே சூஸ் பண்ணுறது உங்களோட ஆப்ஷன். ஸோ அவ்வளோ வீடியோ முடிஞ்சு. ஸோ வீடியோ புரியலாம் உங்களுக்கே தெரியும். பட் புதுசாக லைக் கொடுங்க, புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பெல் ஐகான் பண்ணி ஆல்ல செட் பண்ணுங்க. ஆல்ல செட் பண்ணால் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது கூட சோஷியல் மீடியா லிங்க்லாம் இருக்குல்ல, அது வந்து உங்கள் டிஸ்கிரிப்ஷன் எப்படியா இருக்குது, வேணும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபாலோ பண்ணால் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கடன் உங்களுக்கு தாறுமாறாக கிடைக்கும். அதான் ஸ்டேட் இந்த எஸ்டிகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம இதோடய முடிச்சுக்கிடுவோம். ஸோ அவ்வளோதான் முடிஞ்சு, நீ ஷேர் பண்ணிக்கிறது தெரியும். ஓகே பாய்.